வணக்கம், வெல்கம் டு பிரபாஸ் கிச்சன். இன்றைக்கி வந்து எள்ளுருண்டை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். எள்ளுருண்டை சாதாரணமாக வந்து அதுக்கு தேவையான பொருள் வந்து கருப்பு எள்ளும் வெல்லம், நல்ல பாகு வெல்லமாக கிடைச்சா வாங்கிக்கோங்க. பாகு வெல்லம் மட்டும்தான் ரொம்ப மெயின். பாகு வந்து நல்ல முத்தின பாகாக இருக்கணும். அதுக்கு அது எப்படி பண்ணலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எள்ளு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. இது வந்து டெய்லி நாளில் வெறும் நாளில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாள். நான் இது வந்து இன்றைக்கி ஒரு பிள்ளையாருக்கு கணபதி ஹோமத்துக்காக நான் பண்ணுறேன். இது வந்து நான் வந்து ஒரு 108 எள்ளு உருண்டை பண்ணணும். அது தவிர பிரசாதத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 1/2 கிலோ எள்ளு போட்டிருக்கேன். இது வந்து இன்றைக்கி வெடிக்காரத்தால் கணபதி ஹோமம்னாக்கா வெடிக்காரத்தால் வேணும் அப்படிங்கிறதுனால இது வந்து நான் முதல் நாள் நேற்றுக்கு நைட்டே வந்து நான் இதை ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊற வச்சு இதை வந்து களைஞ்சி கல்லரிச்சுட்டு எடுத்துக்கலாம். இதை கல்லரிச்சுட்டு எடுத்துன்னு வந்து இதை வந்து வாணலியில் போட்டு நல்லா வறுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எள் எப்போவுமே வந்து எள்ளில் வந்து கல்லோ மண்ணோ ஏதாவது இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு பண்ணால் எள்ளுருண்டை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நிறைய நேரம் ஊறினா நல்லது. இதை வந்து நல்லா களைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எப்படி களையணும், எப்படி கல் அரிக்கணுங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இப்படி லேசாக ஒரு இது பண்ணிவிட்டு இப்படி மேலாக அரித்து இதில் போடணும். அப்போ தான் வந்து கல் வந்து அடியில் தங்கும். இப்படி ஒரு தண்ணியில் அப்படி சுற்றினாக்க வெறும் எள்ளு மாத்திரம் தான் மேலே வரும். அப்போ அந்த எள்ளை மாத்திரம் அப்படியே எடுத்துடலாம். எடுத்து பக்கத்தில் வேற ஒரு பாத்திரம் வச்சு அதில் எடுத்து போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு 2-3 தடவை நம்ம களைஞ்சிக்கணும். இந்த மாதிரி எள்ளு இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ஈஸியாக களைய முடியும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எடுக்க முடியாது. அதனால் என்ன செய்யலாம்னா இது அப்படி வந்து லேசாக ஒரு ஆட்டிலே தெரிய வச்சோன்னா எள்ளு மாத்திரம் வந்து விழும். இப்போ இந்த எள்ளு மாத்திரம் நம்ம எடுத்துக்கலாம். வடிகட்டியில் எடுத்துக்கோங்க, கையால் எடுக்க முடியாது. இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். எள்ளு மாத்திரம் வந்தாச்சு. இப்போ வந்து இதில் வெறும் மண் மாத்திரம் தனியாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி ஒரு 2-3 தடவை இதே மாதிரி கல்லரிச்சுக்கலாம். இது மாதிரி 2-3 தடவை அரித்தாலும் அடியில் துளி கல் வந்துட்டே தான் இருக்கும். அதனால் 2-3 தடவை கண்டிப்பாக அது மாதிரி அரித்து இந்த மாதிரி கல்லே இல்லை அப்படின்னா தான் நம்ம நிறுத்தலாம். அது வரைக்கும் நம்ம வந்து கல் அரிச்சுட்டே தான் இருக்கணும். எத்தனை தடவை அப்படின்னு கிடையாது. அடியில் வந்து மண் இல்லாத அளவுக்கு, இந்த அளவுக்கு கூட மண் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக வெறும் எள்ளாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம களைஞ்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒட்டா களைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் ஒட்டா ட்ரை பண்ணிக்கலாம். வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி கல் அரித்து வடிகட்டின எள்ளை வந்து நம்ம வந்து ட்ரையாக வறுத்துக்க போகிறோம். இதில் வந்து ஒட்டா தண்ணி இல்லாமல் நல்லா பொறன்னு பொரியும், படபடன்னு பொரியும். அந்த மாதிரி பொரியும் போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் இந்த ஈரெல்லாம் ட்ரை ஆகி நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இந்த அடியில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வற்றணும். நல்லா ட்ரை ஆகி நல்லா இது பண்ணிக்கலாம்.
எள்ளுருண்டை வந்து ரொம்ப காலவாரி விட்டுடும். இது வந்து அது எப்படின்னா, இந்த மாதிரி படபடன் பொரிய ஆரம்பித்தோடனே படபடன் பொரியறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாதிரி எள்ளுருண்டை பிடிச்சிடலாம். எள்ளுருண்டை வந்து பிடிக்கவே வராது. பாகு வச்சுட்டு பாகு செலுத்தினதுக்கப்புறம் பிடிபடாமல் தனித்தனியாகவே இருக்கும், பிடியப்படாது. அதுக்கு காரணம் வந்து எள்ளுருண்டை வந்து வறுக்கிற பதம் வந்து ஃபுல்லாக வறுக்கலை, நல்ல படபடன் பொரிஞ்சு அதுவே ஓசை தானே அடங்கிடணும், அந்த அளவுக்கு நல்லா பொரியணும். இது படபடன் சத்தம் கேட்டே இருக்குது. இதில் வந்து ஒரு எள்ளு கூட இல்லாமல் அத்தனை எள்ளும் பொரிஞ்சிருக்கணும். பொரிஞ்சு தானே வந்து அந்த படபடப்பு சொட சொடன் வெடிக்கிற சத்தம் வந்து நிற்கணும். நின்னதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ படபடன் பொரிஞ்சுட்டே தான் இருக்குது. நீங்களும் அந்த சத்தத்தை கேட்கலாம். இப்போ தான் நல்லா ஃபாஸ்ட்டாக பொரிய ஆரம்பிச்சிருக்கு. படபடன்னு தீபாவளி பட்டாசு மாதிரி நல்லா வெடிக்கிறது பாருங்க. இப்போ நீங்களே ஃபீல் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது. இந்த வெடிக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது பாருங்க. இப்போ கிட்டக்க எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு எள்ளு நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பொரிஞ்சது.
இப்போ உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். படபடன்னு பொரிஞ்சது வந்து நின்றுடுது பாருங்க. முன்னாடி பொரிஞ்சதுக்கும் இப்போ பொரியறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். எப்படி வந்து பொரிஞ்சதுனாக்கா அந்த கரண்டியில் நிற்காமல் எப்படி விழறது பாருங்க. அப்படியே இது மாதிரி. இப்போ வந்து இந்த எள்ளு பதம் வந்து ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து வேறு ஒரு தாம்பாளத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா ஆறிக்கலாம். இதில் வந்து இன்னொரு மெயின் பாயிண்ட் வந்து நம்ம கல்லரித்து வடிகட்டின உடனே அதை வந்து கீழே ஒரு மேடை மேலே வச்சு ஒரு அப்பளா குழவியால் நல்லா இட்டுட்டோம்னாக்கா இந்த மேலே உள்ள தோலி வந்து உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் வறுத்துக்கலாம். தோலி இல்லாமல் வேணும் அப்படின்னாக்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இது வறுத்ததுக்கப்புறம் அந்த சூட்டோட லேசாக அப்படி பொடிச்சிடலாம் கூட மேலே வந்து அந்த கருப்பு தோலி போக அதுக்கப்புறம் சலிச்சுக்கலாம். நம்ம அந்த மாதிரியும் பண்ணலாம். இது வந்து திவசம் திதி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பண்ணும்போது அது மாதிரி பண்ணக்கூடாது. அது மாதிரி வெறும் நாளில் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பண்டிகை ஒரு இதுக்காக நம்ம பண்ணும்போது வந்து நம்ம இதை வந்து தோலியை நீக்கிக்கலாம். அது வந்து மேடை மேலே வச்சு நான் இது பண்ணுறதுக்கு விட்டுட்டேன். இப்போ வந்து இது ஆறினதுக்கப்புறம் லேசாக கையால் நல்லா தேய்ச்சுட்டு ஒரு முரத்தில் கொட்டி நல்லா தேய்ச்சுட்டு இதை சலிச்சா இந்த இதோட மேல் தோலி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு செலுத்தி நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இப்போ 1/2 கிலோ எள்ளுக்கு நான் 1/2 கிலோ வெல்லம் போடுறேன். இதை பாகு வச்சு இதை வந்து வெல்லம் கரைஞ்சோன்னா இதை வடிகட்டி எடுத்து நல்லா மித்த பாகா வச்சுக்கலாம். இதோட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கம்பி வந்திருக்கு. இது வந்து கம்பி பதம் வந்தாச்சு. இப்போது நல்லா மித்தின மாதிரி ஆகிடுது. இந்த பாகு இதுக்கு சரியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனால் இதோட இதிலே கொட்டி கலந்துக்கிறேன். கொஞ்சம் ஆறித்துனா இறுகிடும். வந்து இது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது மாதிரி தட்டில் பரத்தி விட்டுண்டா சீக்கிரம் ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் நெய்யை கையில் தோய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிடிக்கலாம். இது வந்து இது மாதிரி அழகாக பிடிக்க வரும். கொஞ்சம் நேரம் ஆறினதுக்கப்புறம் கூட நம்ம இதை பிடிக்கலாம். ஒன்றுமே ஆகாது. சூட்டோடு பிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல டிப்ஸோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.